வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Redmi Note 8 Pro. இந்த ஃபோனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 19,999. இந்த ஃபோனோட ரேம் பார்த்தீங்கன்னா 8GB ரேம், 128GB இன்டர்னல் மெமரி, எக்ஸ்பாண்டபிள் பார்த்தீங்கன்னா 512 கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனோட கேமரா பார்த்தீங்கன்னா 4 கேமரா, 64 மெகாபிக்சல், 8 மெகாபிக்சல், 2+2 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 20 மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. பேக் கேமராவில் பார்த்தீங்கன்னா 10x ஜூமிங் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனோட டிஸ்பிளே சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6.53 inches ஃபுல் HD ப்ளஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. தென் டியூயல் கார்னரிங் கொரில்லா கிளாஸ் 5 பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஃபோனோட பேட்டரி பவர் பார்த்தீங்கன்னா 4500 mAh. அப்புறம் சார்ஜர் அடாப்டர் பார்த்தீங்கன்னா 18 watts ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனோட ப்ராசஸர் என்னென்னு பார்த்தீங்கன்னா Mediatek Helio G90T டியூயல் நேனோ சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா லிக்விட் கூல் டெக்னாலஜி பற்றினா கொடுத்துருக்காங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கேம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது, கேம் விளையாடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூ எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபோன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, ப்ளூ கலரில் நல்லா இருக்குது யூஸ் பண்ண. கேமராலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது, ஃபோட்டோலாம் எடுத்து பார்த்தோம்னா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த ஃபோன் யாருக்கு பிடிச்சிருக்கோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை டச் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பி சேஃப் அண்ட் ஸ்டே ஹோம். பாய்.